வணக்கம், வெல்கம் டு கல்ஸ் குசின். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். இன்றைக்கி ஒரு 10 நிமிஷத்தில் ஈஸியாக ஒரு ஸ்நாக்ஸ் எப்படி பண்ணலாங்கிறத தான் பார்க்க போகிறோம். கடலை மாவு பேஸை வச்சு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துட்டு அதில் 3 கப்பு கடலை மாவு எடுத்துக்கிறோம். இதுக்கு 1 கப்பு அரிசி மாவு, உப்பு 1 டீஸ்பூன், பெருங்காயம் 3/4 டீஸ்பூன், மிளகாய் பொடி 1 டீஸ்பூன், வெள்ளை எள்ளு 1 டீஸ்பூன், நெய் 3 டீஸ்பூன், இல்லைன்னா வெண்ணெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ண அப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கலந்துக்கலாம். இப்போ இதை முறுக்கு மாவு பதத்துக்கு பிசைஞ்சு வச்சாச்சு, நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. ஸோ மீன் டைம் அடுப்பில் எண்ணெயை காய வச்சுருக்கேன். இந்த குழல் இருக்கு இல்லையா, அதில் இந்த ரிப்பன் பெடாவோட அச்சை போட்டு அதை 3/4க்கு இந்த மாவை நான் போடுறேன். போட்டுட்டு இந்த நல்ல சூடாக இருக்கிற எண்ணெயில் ரிப்பன் அச்சை வச்சு ரிப்பன் பெடா பிழிகிறேன். இப்போ இதை 1 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். 1 நிமிஷம் கழித்து இதை இப்போ நம்ம திருப்பி போடலாம். இதில் இப்போ இந்த ஓசை அடங்கின அப்புறமா நம்ம இதை எண்ணெயிலேருந்து எடுத்துடலாம். ஸோ நம்ம ரிப்பன் பெடா ஒரு ஜஸ்ட் 10 மினிட்ஸில் ஈஸியாக நம்ம பண்ணிடலாம். ஸோ இதே மாதிரி மீதி இருக்கிற மாவையும் எண்ணெயில் பிழிஞ்சு எடுத்து 1 நிமிஷத்துக்கு நம்ம டிஸ்டர்ப் பண்ணாமல் வச்சுட்டு அதுக்கப்புறமா திருப்பி போட்டுடலாம். போட்டுட்டு அந்த எண்ணெயோட ஓசை அடங்குற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்துட்டாக்கா ரிப்பன் பக்கோடா, ரிப்பன் பேடா, ஓலை பக்கோடா ஏதோ ரெடி ஆகிடுது. ஸோ நீங்களும் இந்த ஸ்ரீ ஜெயந்திக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸை எழுதுங்க. என்ஜாய். தேங்க்யூ.